ஏலே அடே ஆண்டம் கிடுகிடுக்க ஆகாயம் நடுநடுங்க சுடுகாட்டு சாம்பலை பூசிக்கிட்டு இருளை கிழிச்சிக்கிட்டு வந்துட்டேன்டா. இந்த கொம்பு கருப்பன் இறங்கி வந்துட்டேன்டா. நல்லா காது திறந்து கேட்டுக்க. நான் சாதாரணமா கூப்பிட்டா வர்ற ஆள் கிடையாதுடா. என்னடா வருஷத்துல எல்லா நாளும் கருப்பன் வந்து வாக்கு சொல்லுவான்னு நினைச்சியா? மாட்டியேடா. நான் எல்லா நாளும் வரமாட்டேன்டா. என் களரி விழா எனக்காக நீங்க ரத்தம் சிந்தி பலி கொடுத்து பந்தல் போட்டு கொண்டாடுற இந்த களரி விழா அன்னைக்கு மட்டுமே இறங்கி வாக்கு சொல்லுவேண்டா. இது இந்த மலையான் சத்தியம். 18ஆம் படி கருப்பன் சத்தியம்டா. இன்னைக்கு என் களரி எனக்கு உகந்த நாள். அதான் என் எல்லையை விட்டு மலையை விட்டு புயல் காத்தா இறங்கி வந்து உன் முன்னாடி நிக்கிறேன். என்ன கூப்பிட்ட குரலுக்கு என் பிள்ளைங்க வடித்த கண்ணீருக்கு பதில் சொல்லாம இந்த கொம்பு கருப்பன் மலையேற மாட்டேன்டா. என் வரலாறு என்னன்னு தெரியுமாடா உனக்கு? நான் எங்கிருந்து வந்தேன்னு தெரியுமா? கைலாயத்துல சிவபெருமான் நெற்றி கண்ணில இருந்து கொதிச்சு எழுந்த நெருப்புடா நான். தர்மம் அழிகிறப்போ நியாயம் சாகிறப்போ அதை நிலைநாட்ட சிவபெருமானால படைக்கப்பட்டவன்டா இந்த கருப்பன். இருட்டுல நடமாடும் பேய் பிசாசு காத்து கருப்பு எதா இருந்தாலும் என் பார்வையில பட்டுச்சு. வெட்டி பலி வாங்க வேண்டா. நான் காட்டுக்குள்ள வேட்டைக்கு கிளம்பினா என் சலங்கை சத்தம் எட்டு ஊருக்கு கேட்கும். முறுக்கு மீசையும் நெத்தியில பட்டையும் கையில வீச்சர்வாளும் வச்சுக்கிட்டு நான் நடந்து வந்தா மலைப்பாம்பும் வழிவிட்டு நிக்கும்டா. என்னை ஏன் கொம்பு கருப்பன்னு கூப்பிடுறாங்க தெரியுமா? தீய சக்திய அகங்காரம் பிடிச்சவனை அழிக்க நான் கையில ஏந்தின கொம்புடா அது. அந்த கொம்பை நான் எடுத்து ஊதினா திக்கு திசையெல்லாம் நடுங்கும். பாதாளத்துல ஒளிஞ்சிருக்கான் பாரு எதிரி, அவன் குடலும் நடுங்கும்டா. அந்த கொம்போட நாதத்துல தான் இந்த உலகத்தோட நியாயமே அடங்கி இருக்கு. அதான்டா என்னை கொம்பு கருப்பன்னு இந்த உலகமே கைகட்டி கும்பிடுது. அடே நள்ளிரவு 12 மணிக்கு எல்லாரும் தூங்குற நேரத்துல ஒரு கருப்பு குதிரையில ஏறி சுருட்டு பத்த வச்சுக்கிட்டு எல்லை காவல் காக்கிறவன்டா இந்த கருப்பன். என் எல்லையில எவன் ஒருத்தன் அநியாயம் செஞ்சாலும், எவன் ஒருத்தன் அடுத்தவன் உழைப்பை சுரண்டினாலும், அடுத்தவன் பொண்டாட்டி புள்ளைங்க மேல தப்பான கண்ணு வச்சாலும் ஆத்தாடி அவங்களை என் அருவாளுக்கு பலி கொடுக்காம விட மாட்டேன்டா. பில்லி சூனியம் செய்வினை வச்சு அடுத்தவனை அழிக்க நினைக்கிற பாவிங்களுக்கு சொல்றேன் கேளுடா. என் எல்லையில் அதெல்லாம் பலிக்காதுடா. யாரோ ஒருத்தன் செஞ்ச சூழ்ச்சியில சிக்கி கருப்பா காப்பாத்துன்னு என் வாசப்படி ஏறி வந்து விழுந்துட்டா போதும். அந்த செய்வினையை வெட்டுறதும் அவனுக்கு காவல் நிக்கிறதும் இந்த கருப்பனோட வேலைடா. நியாயத்தோட நடக்கிறவனுக்கு நான் தாயி, அநியாயம் செஞ்சவனுக்கு நான் எமன்டா எமன். இன்னைக்கு என் களரி எனக்காக நீங்க போட்ட பந்தல், அடிச்ச பம்பை, வெட்டின ஆடு கோழி ரத்த பலி, எனக்கு வச்ச சுருட்டு சாராயம் எல்லாம் எனக்கு திருப்தியா ஏத்துக்கிச்சுடா. நீங்க படைச்ச படையல் எனக்கு முக்கியம் இல்ல. நீங்க எவ்வளவு சுத்தமா பக்தியா என்னை நம்பி இந்த களரியை நடத்துறீங்கன்றது தான்டா எனக்கு முக்கியம். ஏலே அங்க ஒருத்தன் கண்ணீர் விடுறான் பாரு. உன் கஷ்டம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? உன் குடும்பத்துல நடக்கிற சண்டை, உனக்கு வந்திருக்க நோய், உன் தொழிலில் ஏற்பட்ட நஷ்டம் எல்லாமே நான் பார்த்துக்கிட்டு தாண்டா இருக்கேன். என் எல்லையில நீ வாழ்ற வரைக்கும் உன் தலையில ஒரு முடி கூட விழாம நான் காப்பேன்டா. எனக்காக ஒரு சொட்டு கண்ணீர் விட்டா போதும், உன் பரம்பரைக்கே நான் அரணாக இருப்பேன்டா. இந்த கொம்பு கருப்பனோட வாக்கை நல்லா மனசுல பதிய வெசுக்க. விவசாயம் பண்றவனுக்கு சொல்றேன், உன் நிலத்துல நான் இறங்கி காவல் காப்பேன். விளைச்சல் அமோகமா நடக்கும். குடும்ப கஷ்டத்துல இருக்கிறவனுக்கு சொல்றேன், உன் வீட்டு வாசற்படியில என் சலங்கை சத்தம் கேட்கும். எந்த தீய சக்தியும் உள்ள வராது. குழந்தை இல்லாதவனுக்கு சொல்றேன், அடுத்த களரிக்குள்ள உன் வீட்டுல தொட்டியில் சத்தம் கேட்க வைப்பேன். ஆனா ஒண்ணுடா, சத்தியம் தவறாதே, தர்மத்தை மீறாதே, அண்ணன் தம்பிக்குள்ள அடிச்சுக்காதீங்க, பெரியவங்களை மதிக்கங்க. இதையெல்லாம் நீ சரியா செஞ்சா உன் 7 தலைமுறைக்கும் இந்த கொம்பு கருப்பன் காவல் தெய்வமா நிப்பேன்டா. போய் நிம்மதியாயிரு. உன் குறைகளை எல்லாம் நான் என் தோல்ல ஏத்துக்கிட்டேன். அடுத்த வருஷம் இதே களரிக்கு, இதே உடுக்கை சத்தத்துக்கு, இதே கொம்பு முழக்கத்துக்கு நான் மறுபடியும் இறங்கி வருவேண்டா. அது வரைக்கும் உன் நிழலா இருந்து உன்னை காப்பேன். இது கொம்பு கருப்பன் வாக்கு, மலையான் வாக்கு, மாமுனியப்பன் வாக்கு, சத்தியம்.